கோயிலில் போயிட்டு முருகா என் பொண்டாட்டிக்கு மாறு ரொம்ப சின்னதாகுது, கொஞ்சம் பெருசாக்கு, இல்ல அதை ஆள் வச்சு காப்பாத்து. முருகர் என்னமோ பிராட் டிசைன் பண்ற மாதிரி என் பொண்டாட்டியோட மார்பகங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவர்னா ஸ்பெஷலா உன் பொண்டாட்டிக்குன்னு தனியா இரும்புல பிராட்சா கொடுக்க போறேன். நீங்க யோசிக்கலாம், நாங்க நிறைய தொடர்ச்சியா எல்லா மேடைகளையும் நாங்க கேட்கறது, டேய் பிரம்மாவோட நாக்குல சரஸ்வதி இருக்கா? சரி, நீ சொல்லி வச்சிருக்க. அவளுக்கு ஒண்ணுக்கு வந்துருச்சுன்னா இல்ல வயிறு ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுச்சுன்னா எங்கடா போவா அப்படின்ற கேள்வியை கேட்டா இவனுங்கிட்ட பதில் இல்லை. நீ வாயில போடுறேன்னு சொன்னியே, அதுக்கு ஒரு கக்கூசு கட்டி வச்சிருக்கேன்னு சொல்லணுமா இல்லையா? வாயில போட்டான். எத்தனை ஆண்டு காலம் அவளை வச்சிருந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா 100 தேவ ஆண்டுகள் அவளை வச்சிருந்தா. அவசரம் போல மார்பகம் இருக்கு, என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பெருசுப்பா அப்படின்ட்டு இவன் விவரிச்சு பொண்டாட்டியை பத்தி சொல்றான். பொண்டாட்டியை காணும்டா, பொண்டாட்டி காணாம பார். அவங்களோட பிறப்புறுப்பு சூரியனை பார், ரவுண்டா இருக்கும், ஆழமா இருக்கும். எப்படி டேப் பிடிச்சி அளந்து பார்ப்பான் அனுமன் போய். கேவலமா வந்து கம்பர் எழுதியிருக்காரு, இவ்வளவு கேவலமா, அவங்களோட இவ்வளவு பெருசு, இவ்வளவு சின்னது, எல்னி மாதிரி, குடம் மாதிரி, சொம்பு மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. சரி, இதோட ஒரிஜினல் வெர்ஷனான வால்மீகி ராமாயணத்தை பார்த்து எழுதுறாரு. வால்மீகி ராமாயணம் நமக்கு இதெல்லாம் சொல்லுதா, இல்ல பொய்யான தகவல்களை இந்த கம்பர் சிரிச்சு இணைச்சிருக்காரா அப்படின்றத கொஞ்சம் தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லி வால்மீகி ராமாயணத்தை கொஞ்சம் புரட்டினா